ஒமேகாஸ் கிச்சனுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது அவல் வடை. இது வந்து அவலை வச்சு ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக். நம்ம எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 2 கப் அவல் எடுத்து அதை நல்லா அலசிட்டு 2லேருந்து 3 நிமிஷம் நம்ம வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஊறின பிறகு அதை அவ்வளோத்தையும் நல்லா பிழிஞ்சு தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கலாம். நல்லா திக்கான அவல்னா ஊறுறதுக்கு 2-3 நிமிஷம் கூடுதல் ஆகும், இல்லைன்னா உடனே ஊறிடும். இப்போ நம்ம இது கூட ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பச்சை மிளகாவையும் கருவேப்பிலையும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, 1 டேபிள் ஸ்பூன் ரவை, 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, இதுக்கு தேவையான உப்பு. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப உதிரியாக இருந்துச்சுன்னு சொன்னால் கொஞ்சம் நம்ம தண்ணி தெளிச்சிக்கலாம். இதை இப்போ நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ மாவு ரெடி ஆகியாச்சு. இதை தட்டி போட வேண்டியதான். உளுந்து வடை போலையும் நம்ம தட்டிக்கலாம், பருப்பு வடை போலையும் தட்டிக்கலாம். நமக்கு எந்த ஷேப்பில் எப்படி வேணாலும் நம்ம இதை தட்டி போட்டுக்கலாம். நான் இப்படியும் கொஞ்சம் ரெடி பண்ணியிருக்கிறேன். பருப்பு வடை போல் தட்டி போட்டும் ரெடி பண்ணியிருக்கிறேன். இப்போ எல்லா மாவையும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. ஃப்ரை பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாக வச்சுட்டு நம்ம எல்லாம் போட்ட பிறகு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அப்போ தான் உள்ளாடிலாம் நல்லா வேகும். நல்லா பரட்டி விட்டுட்டு நல்லா கோல்டன் கலர் வந்த உடனே எடுத்துடலாம். நம்ம இப்போ ரெடியாகியாச்சு. இது வந்து எண்ணெயே குடிக்காது. இப்போ நம்ம அடுத்த செட்டை போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ சூப்பரான அவல் வடை ரெடி ஆகியாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்கு சூப்பரான டிஷ் இது. பிள்ளைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.